ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ரேஷ்வன். இப்போ நம்ம பார்க்க போகிறது எதை சாப்பிட்டா இருமல் வராமல் இருக்கும்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீ வந்து சாக்லேட், பிஸ்கெட், குல்ஃபி, பவுண்டா இதெல்லாம் சாப்பிட்றத நிறுத்திட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி இதை வந்து கற்பூர இலை இதை நீங்கள் சாப்பிட்டா இருமல் போயிருப்பாங்க. நீங்கள் இது கூட சாப்பிடலாம். இதுக்கு பேர் துளசி. நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி செடி நீங்கள் வீட்டில் கூட வளர்க்கலாம். அப்புறம் இந்த மாதிரி கூட நீங்கள் வளர்க்கலாம் வீட்டில். நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லாருக்கும் தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிக்கினா ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் காலையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.